which one of the following is correct formula for cutting speed? இதில் எந்த ஃபார்முலா கரெக்டுன்னு பார்க்குறாங்க. 5dn/1000 feet per minute. இது 1000ங்கிறது மீட்டரை குறிக்குது, அதனால் ஃபீட்டுங்கிறது தப்பு. 12ங்கிறது ஃபீட்டை குறிக்குது, இங்கே மீட்டருங்குது, அதனால் இதுவும் தப்பு. இது கரெக்டான ஆன்சர். 5dn/1000 மீட்டர் பர் மினிட் இது கரெக்டாக இருக்குது. இது ஆன்சர் கரெக்டான 100 இருக்குது, அதனால் இது தப்பு. ஸோ இப்போ சரியான ஆன்சர் 5dn/1000 per meter per minute. இதுதான் வந்து இதுக்கு சரியான ஆன்சர். அடுத்து தி MRR இன்க்ரீசஸ் பை, MRRனா மெட்டல் ரிமூவிங் ரேட். இது எதில் இன்க்ரீஸ் ஆகுது? ஹை கட்டிங் ஸ்பீட், ஹை ஃபீட் ரேட். ஆக்சுவலாக இதில் தான் இது இன்க்ரீஸ் ஆகுது. கிடைக்கிறது பார்த்தோம்னா இதில் லோ வருது, இதுலேயும் லோ, இதுலேயும் லோ. ஸோ அப்போ ஏ தான் வந்து சரியான ஆன்சர். விச் ஒன் ஆஃப் த ஃபாலோயிங் இஸ் நாட் எ கட்டிங் ஆப்ரேஷன்? சாம்பரிங்கா, ஃபார்மிங்கா, நர்லிங்கா, பாட்டிங்காப்பா? எது வந்து இதில் கட்டிங் ஆப்ரேஷன் இல்லை? இது எல்லாமே சாம்பரிங்கில் கட் ஆகும், ஃபார்மிங் கட் ஆகும், பாட்டிங் ஆஃப்லையும் கட் ஆகும். நர்லிங்கில் கட்டிங் ஆகாது, சைஸ் மட்டும் இன்க்ரீஸ் ஆகும். ஆகவே இதுதான் சரியான ஆன்சர். அடுத்து சூஸ் த கரெக்ட் ஃபார்முலா ஃபார் ஆஃப் டேபர் ஆங்கிள் இன் காம்பவுண்ட் ரெஸ்ட் மெத்தட். காம்பவுண்ட் ரெஸ்ட் மெத்தடில் ஆஃப் டேபர் ஆங்கிளுக்கான ஃபார்முலா எது? ஏ ஆப்ஷனில் இருக்கிற ஃபார்முலா தான் கரெக்டான ஆன்சர். த கியர் ரேஷியோ ஃபார் த்ரெட் கட்டிங் வித் யூஸ் ஆஃப் லேத் இஸ். லேத்தை யூஸ் பண்ணி த்ரெட் கட்டிங் பண்ணுறதுனால கியர் ரேஷியோ என்ன? டிரைவர் டீத் டிவைட் பை டிரைவன் டீத், ஸ்பிண்டில் கியர் டீத் டிவைட் பை லீட் ஸ்க்ரூ கியர் டீத், பிச் ஆஃப் த ஒர்க் டிவைடட் பை பிச் ஆஃப் த லீட் ஸ்க்ரூ, ஆல் ஆஃப் திஸ். இதில் எது சரியான ஆன்சர் அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்க்கலாம். இது ஸ்பிண்டில் கியர் டீத்து, இதை வந்து டிரைவிங் டீத்துன்னு சொல்லலாம். இது லீட் ஸ்க்ரூடைய கியர் டீத்து, இதை வந்து டிரைவிங் டீத்துன்னு சொல்லலாம். அடுத்தபடியாக இதுதான் நம்ம ஒர்க் பண்ண போகிற ஒர்க்கு. இதோட பிச்சு, இந்த த்ரெட்டோட பிச்சும் டிவைடட் பை லீட் ஸ்க்ரூவோட பிச்சு. ஆக ஏ, பி, சி மூணுமே சரியாக இருக்குது. ஆகையினால ஆல் ஆஃப் தீஸ் அப்படிங்கிறது தான் சரியான ஆன்சர். While cutting right hand threads, the lead screw rotates in the dash direction of the spindle. ரைட் ஹேண்ட் த்ரெட்டு கட் பண்ணும்பொழுது லீடு ஸ்க்ரூ ஸ்பிண்டிலுக்கு எந்த டைரெக்ஷனில் சுற்றும்? ஆப்போசிட், சேம் டைரெக்ஷன், ஆன்டி கிளாக் வைஸ் டைரெக்ஷன், நாட் ஆஃப் திஸ். இதில் சேம் டைரெக்ஷன் அப்படிங்கிறது தான் சரியான ஆன்சர். அடுத்து கட்டிங் ஃபோர்ஸ் அண்ட் த்ரஸ்ட் ஃபோர்ஸ் ஆக்டிங் அட் த கட்டிங் எட்ஜ். கட்டிங் எட்ஜில் கட்டிங் ஃபோர்ஸும் த்ரஸ்ட் ஃபோர்ஸும் ஆக்ட் பண்ணால் அதுக்கு வந்து டேஷ் என்னது? பிக்டோரியல் கட்டிங், ஆப்ளிக்யூ கட்டிங், ஆர்த்தோகனல் கட்டிங், ஐசோமெட்ரிக் கட்டிங். நான் போன வீடியோவிலே சொல்லியிருக்கேன், ஆர்த்தோகனல் கட்டிங்கில் தான் 2 ஃபோர்ஸ் ஆக்ட் ஆகும். ஆகினால் ஆர்த்தோகனல் கட்டிங் தான் சரியான ஆன்சர். நோ ஸ்பாட் இன் சிங்கிள் பாயிண்ட் டூல் இஸ் த ஜங்ஷன் ஆஃப் டேஷ் அண்ட் டேஷ். சிங்கிள் பாயிண்ட் டூலில் நோ ஸ்பாட் வந்து டேஷ் அண்ட் டேஷ் பார்ட்டினுடைய ஜங்ஷனில் வருது. சைடு கிளியரன்ஸ் ஆங்கிள் அண்டு எண்டு கிளியரன்ஸ் ஆங்கிள், ஃபேஸ் அண்டு சைடு ஃப்ளாங்க், ஃபேஸ் அண்டு எண்டு ஃப்ளாங்க், சைடு கட்டிங் எட்ஜ் அண்டு எண்டு கட்டிங் எட்ஜ். ஆக்சுவலாக டி தான் அதுக்கு சரியான ஆன்சர். இதுதான் நோஸ் பாயிண்ட்டு. இது வந்து இது ஒரு கட்டிங் எட்ஜ், இது ஒரு கட்டிங் எட்ஜ். இந்த 2 கட்டிங் எட்ஜும் ஃபார்ம் பண்ணி தான் இந்த நோஸ் பாயிண்ட் வருது. ஆகவே 2 கட்டிங் எட்ஜினுடைய ஜங்ஷன் தான் இந்த நோஸ் பாயிண்ட். இதுதான். அடுத்தது கட்டிங் டூல் ஷுட் ஹேவ். கட்டிங் டூல் எப்படி இருக்கணும்? ஹை வியர் ரெசிஸ்டன்ஸ், ஹை டஃப்னஸ், கீப் மினிமம் ஃப்ரிக்ஷன். இந்த 3மே வந்து கட்டிங் டூலுக்கு இருக்கணும். ஆகையினால ஆல் ஆஃப் தீஸ் அப்படிங்கிறது தான் சரியான ஆன்சர். அடுத்து த கட்டிங் ஸ்பீட் ஆஃப் டைமண்ட் கட்டிங் மெட்டீரியல் இஸ் டேஷ் டைம்ஸ் மோர் தேன் த கட்டிங் ஸ்பீட் ஆஃப் ஹெச்எஸ். ஹெச்எஸ் கட்டிங் ஸ்பீடை விட டைமண்ட் கட்டிங் டூல் மெட்டீரியலினுடைய
ஸ்பீடு வந்து எந்த டைம்ஸ் அதிகமாக இருக்கும். அதாவது ஹெச்எஸ் டூலை விட டைமண்ட் டூல் எத்தனை மடங்கு இருக்கும், ஸ்பீடு அதிகம் கொடுக்கலான்னா 50 டைம்ஸ் அதிகமாக கொடுக்கலாம். அதனால் இதுதான் சரியான ஆன்சர். The diameter of workpiece is slightly increased in dash knurling, forming, champering, grooving. ஒர்க் பீஸினுடைய டயாமீட்ரு லைட்டாக இன்க்ரீஸ் ஆகுது அப்படின்னா அப்போ அது நர்லிங் ஆப்ரேஷன் தான். எனவே நர்லிங் தான் இதுக்கு சரியான ஆன்சர். eccentric turning used to make a true plane shaft, taper shaft, stepped shaft, crank shaft. எசன்ட்ரிக்னாவே வந்து கான்சென்ட்ரிக்கான சென்டர் இல்லாமல் ஒர்க் பண்ணலாம். ஆகவே கிராங்க் ஷாஃப்ட் தான் அது சரியான ஆன்சர். Which one is true? Helical grooves on the cylindrical workpiece is thread cutting. Reaming is the process for enlarged hole. Turning operation is used to make flat surface. All of this. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஏ தான் வந்து கரெக்டான ஆன்சர். ஏன்னா ஹோலை என்லார்ஜ் பண்ணுறது ரீமிங் ஒர்க்கு கிடையாது, அதை போரிங்னு சொல்லணும். டேர்னிங்கில் வந்து ஃப்ளாட் சர்ஃபேஸ் வராது. இது ரெண்டுமே தப்புங்கிறதுனால ஆல் ஆஃப் திஸும் வராது. சிலிண்டரிக்கல் ஒர்க் பீஸில் ஹெலிக்கல் க்ரூஸ் ஃபார்ம் பண்ணுறதுக்கு பேர் தான் த்ரெட் கட்டிங். இதுதான் சரியான ஆன்சர். ஸோ இதுதான் ட்ரூ. போரிங் இஸ் த ப்ராசஸ் ஃபார் ஃபினிஷிங் த ட்ரில் ஹோல் இன்ஸ்டீட் ஆஃப் எ பைலட் ஹோல், enlarging the already drilled hole. All of these நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி சி தான் இதுக்கு வந்து சரியான ஆன்சர். ஆப்செட் செட் இன் டெயில் ஸ்டாக் ஃபார் மெஷினிங். டெயில் ஸ்டாக்கில் ஆப்செட்டை செட் பண்ணுறது எந்த மெஷினிங்காக? டேபர் டர்னிங், பிளைன் டர்னிங், ஸ்டெப் டர்னிங், நான் ஆஃப் திஸ். டேபர் டர்னிங் பண்ணுறதுக்காக தான் நம்ம ஆப்செட் எடுப்போம். ஆகவே டேபர் டர்னிங் அப்படிங்கிறது தான் இதுக்கு சரியான ஆன்சர்.